பிவி பக்தி டாக் யூடியூப் சேனல் சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி மகா பெரியவா மீது மிகுந்த பக்தி கொண்டிருக்கின்ற ஒரு தம்பதியினர் காஞ்சி மகானை வணங்காமல் எந்த செயலையும் ஆரம்பிக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவர் மீது அவர்களுக்கு அதீத பக்தி. இந்த நிலையில் ஒரு முறை அந்த தம்பதியருடைய பெண்மணி கர்ப்பிணி ஆனார். குழந்தை எந்த பிரச்சனையும் இன்றி ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்று அவர்கள் மகானை வேண்டாத நாளே இல்லை. ஒரு நாள் இரவில் நன்றாக தூக்கிக் கொண்டிருந்த அந்த கர்ப்பிணி பெண்ணின் கனவில் நரசிம்மர் தோன்றி பிறக்க போகும் குழந்தைக்கு தனது பெயர் சூட்டுமாறு உத்தரவிட்டார். ஆனால் கனவிலே கர்ப்பிணி பெண்ணோ, எங்களுக்கு எல்லாமே காஞ்சி பெரியவாதான், அவர் எப்படி சொல்கிறாரோ அதைத்தான் செய்வோம் என்று தெய்வத்திடமே வாதிட்டால் அந்த பெண்மணி கனவில். நரசிம்மரும் அந்த பெண்ணை அவளது வழிக்கு விடவில்லை. இல்லை இல்லை, எனது பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்று அவரும் உறுதியாக இருந்தார். அப்போதே கனவும் கலைந்து விட்டது. விழித்த கர்ப்பிணி பெண்ணுக்கு இறைவனிட்ட உத்தரவை எப்படி நிறைவேற்றுவது என்று பயம் ஏற்பட்டது. இருந்தாலும் தான் கண்ட கனவு பற்றி கணவரிடம் கூறினால் தொடர்ந்து இருவரும் காஞ்சி மகா பெரியவாளை கேட்ட பிறகு அதை பற்றி முடிவெடுக்கலாம் என்று தீர்மானித்தனர். ஓரிரு மாதத்திலே அவர்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு என்ன பெயர் சூட்டலாம் என்பதை உறுதி செய்ய இருவரும் குழந்தையுடன் காஞ்சி மகா பெரியவாளை பார்க்க சென்றார்கள். மகான் காலடியில் குழந்தையை கிடத்தியவர்கள் பெரியவா என்ன சொல்லப் போகிறார் என்பதை கேட்கும் பொருட்டு அமைதியாக நின்றனர். கை காலை உதைத்து சிரித்து விளையாடி கொண்டிருந்த அந்த ஆண் குழந்தையை பார்த்த மகா பெரியவா, பொதுவாக ஒரு குழந்தை பிறந்த பிறகு உரிய சடங்குகள் செய்வார்கள், அதன் பிறகுதான் பெயர் சூட்டுவார்கள். ஆனால் இவன் வயிற்றில் இருக்கும்போதே பெயரை வைத்து கொண்டு பிறந்திருக்கிறானே, அப்படித்தானே நரசிம்மா என்று கேட்க குழந்தையின் பெற்றோர் அதிசயித்து போய் நின்றனர். தாங்கள் கண்ட கனவு பற்றி மகா பெரியவாரிடம் எதுவும் சொல்லாத நிலையில் அவரே கனவில் வந்த நரசிம்மர் கூறியபடி குழந்தையை நரசிம்மா என்று அழைத்ததால் இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாகி அப்படியே சாஷ்டாங்கமாக மகா பெரியவரின் காலில் விழுந்தனர். அந்த குழந்தைக்கு நரசிம்மா என்று பெயர் வைத்தனர். என்ன அதிசயம்! ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.